Hello viewers, welcome to my channel Herbal Medicine Chennai. In the video la nama Himalayas la irundhu oru tulasi syrup onu potrukanga. It is ready to use medicine da. It's readily available in all Siddha Ayurveda shops. Cough syrup வந்து குடிச்சா ட்ரௌசியா இருக்கும், அப்படியே தூங்கணும் போல இருக்கும், அது இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஹெர்பல் மெடிசன் தான் எடுக்கணும். அதில் இந்த துளசி சிரப் வந்து எந்த விதமான காஃபுக்குமே இந்த சிரப் வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் குடிக்கலாம். உங்களுக்கு ட்ரௌசினஸும் இருக்காது. நல்ல ஒரு அற்புதமான மருந்து காஃபுக்கு. இங்கே 2 times எடுத்துகிட்டு வரும்பொழுது உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.